Anirudh bro and Atleeஅ சாரை பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம பிளேன் ஸ்பாட்டிங் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு ஜவான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஸோ ஜவான் பார்க்கறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் ஷோ ரோஹிணி தேட்டரில் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே தான் இன்னைக்கு நம்ம மெட்ரோவில் ஏறி போய்கிட்டு இருக்கோம். ஸோ போன உடனே பயங்கரமான செலிப்ரேஷனாக நடந்துட்டு இருந்துச்சு. வேற லெவல் ஹைப்டாக இருந்துச்சுங்க அந்த ஒரு பர்டிகுலர் இடமே. ஸ்க்ரீன்குள்ளே போய் உட்கார்ந்த உடனே எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அனிருத் ப்ரோ ஜவான்லேருந்து ஃபியூ லைன்ஸ் பாடினாங்க. அண்ட் அட்லீஸ்ட் சாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பீச் மாதிரி கொடுத்தாரு. அண்ட் படமும் முடிஞ்சிச்சு. படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லணும். அதுக்கப்புறமா நம்ம மெட்ரோவில் ஏறி ஆலந்தூர் பைக் பார்க்கிங்லேருந்து பைக் எடுத்துட்டு வெளியே வந்தால் பிளேன் ஸ்பாட்டிங்கிறது பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓமனர் போயிங் 737 ஸ்பாட் பண்ணோம். அதுக்கப்புறமா இண்டிகோவோட ஏர்பஸ் 320 ஸ்பாட் பண்ணோம். அதுக்கப்புறமா ஹாங்காங் ஏரோட ஏர்பஸ் 330 ஸ்பாட் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறமா அலையன்ஸ் ஏரோட ATR 72 ஸ்பாட் பண்ணுவாங்க. சீரியஸாக வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ ஜவான் படம் பார்த்துறீங்களா பார்க்கலன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.